ஹலோ எவ்ரிவன். இன்னொரு வீடியோவில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இந்த சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும், நம்ம நிறைய ஏவி கண்டென்ட் இந்த சேனலில் போட்டுட்ருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு தனி பிளேலிஸ்ட்டாகவே வச்சுருக்கோம், ஒளியும்னு சொல்லிட்டு. அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய ஏவி சம்மந்தமான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கும் இது மாதிரி ஆடியோ வீடியோ சைடில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க அப்படின்னா ப்ளீஸ் கன்சிடர் சப்ஸ்கிரைபிங் அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காமனாக யூஸ் பண்ணுற இந்த ப்ளூடூத் ஆடியோ ட்ரான்ஸ்ஃபருக்கும் அதே மாதிரி இந்த காஸ்ட்னு சொல்கிற வைஃபை எனேபிள்டு ஒரு வைஃபை பேஸ்டு ஆடியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு உள்ள வித்தியாசத்தை தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட் காமன்லி யூஸ்டு காஸ்டிங் டிவைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூகுளில் இருக்க Chromecast யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி ஆப்பிளில் இருக்க ஏர்ப்ளே யூஸ் பண்ணலாம். பட் எல்லாரும் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு வயர்லெஸ் மியூசிக் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால்னு பார்த்தீங்கன்னா அது ப்ளூடூத் தான். இந்த ப்ளூடூத்துன்றது அதோட டிஃப்ரென்சஸ் என்னன்னு நம்ம பார்ப்போம். லைக் இந்த வைஃபை எனேபிள்டு டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கும் இந்த ப்ளூடூத் எனேபிள்டு டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கும் டிஃப்ரென்ஸ்ன்னு பார்ப்போம். இப்போ ப்ளூடூத் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஷார்ட் ரேஞ்ச் பர்சனல் ஏரியா நெட்வொர்க். ஒரு சின்ன ஏரியாக்குள்ளே உங்கள் டேட்டா ட்ரான்ஸ்ஃபரை வந்து எப்படி பண்ணுறது, அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் அது. இப்போ இந்த ப்ளூடூத்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெர்ஷன்ஸ் பார்ப்பீங்க. நீங்கள் ஃபோன் வாங்குறீங்கன்னா ப்ளூடூத் 4.0 இருக்குது, 2.0 இருக்குன்னுலாம் போட்டிருப்பாங்க. ஸோ இது இப்போ இருக்கிற ப்ளூடூத் வந்து வெர்ஷன் 5 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெர்ஷன் 5ஓட மேக்ஸிமம் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடே பார்த்தீங்கன்னா 50 Mbps தான். அதே மாதிரி ப்ளூடூத் 4.0ஓட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 24 Mbps தான் அதோட ஸ்பீடு. இப்போ நீங்கள் ஒரு அன்கம்ப்ரஸ்ட் ஒரு ஆடியோ ஃபைல் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பீடு பத்துமானா அது பத்தாது. சரி, நீங்கள் ஒரு கடையில் வந்து ஒரு சீப்பான ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 2.0 ஆர் 2.1 தான் இருக்கும் அதோட வெர்ஷனு. ஸோ நீங்கள் உங்கள் ஃபோன் வந்து ஒரு 5.0 ப்ளூடூத் வெர்ஷன் இருந்தும் உங்களோட ரிசீவிங் டிவைஸ் வந்து 2.1 வெர்ஷன் தான் இருக்குது, ப்ளூடூத் வெர்ஷன் தான் இருக்குன்னா அதோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து அந்த 2.0க்கு என்ன டேட்டா ட்ரான்ஸ்ஃபரோ அதுதான். ஸோ சோர்ஸும் ரிசீவிங் எண்டும் ஒரே வெர்ஷன் ஆஃப் ப்ளூடூத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த 50 Mbps கூட உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். வேறஸ் இந்த காஸ்டிங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இந்த காஸ்டிங் வந்து இட் யூசஸ் யுவர் வைஃபை நெட்வொர்க் யூஸ் பண்ணும். அதுக்கு இந்த பேண்ட்வித் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. உங்கள் சோர்ஸில் நல்ல குவாலிட்டியான ஆடியோ வச்சுருக்கீங்க, ஸோ வந்து ஸ்பாட்டிஃபைலேருந்து ப்ளே பண்ணுறீங்க, ஸ்பாட்டிஃபை ஸ்டில் கம்ப்ரஸ் தான், பட் வேறு ஏதாவது ஒரு நல்ல ஆடியோ சோர்ஸ் வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் கேஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது இந்த பேண்ட்வித் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இந்த காஸ்டிங் யூஸ் பண்ணுற டிவைஸ் Chromecastோ இல்லை ஏர்ப்ளேக்கோ கிடையாது, ரைட்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் வந்து அதோட அல்காரிதமும் நிறைய கம்ப்ரெஷன்ஸ் பண்ணும். இப்போது எஸ்பிசின்னு சொல்லுவாங்க. எஸ்பிசினா வந்து லோ காம்ப்ளெக்சிட்டி சப் பேண்ட் கோடிங். ஸோ இந்த கோடக்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் வந்து ஆடியோ சிக்னலை கம்ப்ரெஸ் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த ஓவர் கம் பண்ணுறதுக்கு சில கம்பெனிஸ் வந்து இந்த குவால்காம், உங்களுக்கு தெரியும், குவால்காம் வந்து ஒன் ஆஃப் தி சிப் மேனுஃபேக்சரர்ஸ். அவங்க வந்து APTXன்ற ஒரு கோடெக் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வந்து லாஸ்லெஸ் கம்ப்ரெஷன்லெஸ் ஆடியோவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உதவுது. பட் அந்த சிப்பை வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு 500 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கு வாங்குற ப்ளூடூத் சிப் ஸ்பீக்கரில் இருக்காது. இந்த சிப் வந்து ப்ரொப்ரைட்டரி டூல் குவால்காமுக்கு. ஸோ அது அவங்க வந்து அந்த கம்பெனியில் அந்த சிப்பை வாங்கி இங்கே மேனுஃபேக்சரிங் அந்த போர்டை வந்து இங்கே யூஸ் பண்ணாதான் அந்த கோடுக்கு அவங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். பட் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத்தோட கோடேக்கே வந்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ரெஸ் பண்ணி ஆடியோ சிக்னல் அனுப்புகிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட சோர்ஸில் இருக்க ஆடியோ குவாலிட்டி வந்து ப்ளூடூத் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்னொரு டிவைஸில் கேட்கும்போது கண்டிப்பாக இருக்காது. இன்னொரு மேஜர் அட்வான்டேஜ் ஆர் டிஸ்அட்வான்டேஜ் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா, இந்த ப்ளூடூத் வந்து உங்கள் ஃபோன்லேருந்து நீங்கள் ப்ளூடூத்தில் வந்து ஒரு சாங்கை ப்ளே பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கான்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபோன் வந்து அந்த ப்ளூடூத் சிக்னல் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் ஃபோனில் இருக்க பேட்டரி சீக்கிரம் ட்ரெயின் ஆகும். வேறஸ் இந்த காஸ்டிங்கில் அது நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த காஸ்டிங் வந்து உங்கள் வைஃபை நெட்வொர்க்கில் கனெக்ட் இருக்கிறதுனால உங்கள் ஃபோன் வந்து பேசிக்லி ஒரு ரிமோட்டாக தான் அதில் வந்து யூஸ் ஆகுது.
மற்றபடி உங்கள் ஃபோன்லேருந்தே நீங்கள் வந்து அந்த கேஸ்ட் பண்ணியிருக்க டிவைஸோட வால்யூமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். பட் நீங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கர்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ப்ளூடூத் ஸ்பீக்கரில் ஒரு வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும், உங்கள் ஃபோனில் ஒரு வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும். இந்த 2த்தையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அதே மாரி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு Chromecastன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த Chromecast வந்து இப்போ வந்து அவங்க நெறைய இன்பில்ட் Chromecastஆ குடுக்குறாங்க. அதுல இருக்க DAC இந்த DACன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம் DACஅ பத்தி. டிஜிட்டல் டூ அனலாக் கன்வெர்ட்டர். அதுவுமே ஒரு டீசென்ட்டான DAC தான் அந்த Chromecastல யூஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ கண்டிப்பா இந்த அனலாக் டூ டிஜிட்டல் டிஜிட்டல் டூ அனலாக் கன்வர்ஷனும் வந்து ஒரு டீசென்ட்டான குவாலிட்டியில நடக்குது. ஸோ இதனால வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம சோர்ஸ்லேருந்து டெஸ்டினேஷனுக்கு போற சிக்னலும் வந்து அன்கம்ப்ரஸ்டா போது. அதே மாரி அந்த Chromecastல இருக்க அந்த ஆடியோவோட DACம் வந்து ஒரு டீசென்ட்டான DAC. ஸோ இப்படி இருக்கும்போது ஆடியோ குவாலிட்டி வந்து எங்கேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம் நம்ப. இந்த கேஸ்டிங் சைட்ல. வேறஸ் ப்ளூடூத் சைட்ல வந்து ஆடியோ குவாலிட்டி வந்து சோர்ஸ்லேருந்து டெஸ்டினேஷன் போம்போதே கம்ப்ரஸ்ட்ல தான் போது. ஃபார் தி மோஸ்ட் கேஸஸ் எக்ஸெப்ட் நீங்க இந்த Qualcommோட சிப் யூஸ் பண்ணாம பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இட் இஸ் பெட்டர். பட் மோஸ்ட் கேஸ்ல நம்ம வந்து ப்ளூடூத் வந்து ஆடியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து நம்ம கம்ப்ரஸ்டு சிக்னலா தான் பண்றோம். பட் காஸ்டிங்ல அது கிடையவே கிடையாது. ஸோ நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4, 5 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கூகுள்ல தனியாவே வந்து Chromecast ஆடியோன்னு ஒரு டிவைஸ் வித்தாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சின்ன டிவைஸா இருக்கும். அதுல வந்து 3.5 ஜாக் சொருகுற மாரியும் இருக்கும். அதே மாரி டாஸ் லிங்க் சொருகுற மாரியும் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா, லைக் வெரி சீப்பஸ்ட் ஆப்ஷன் ஃபார் காஸ்டிங்கு. பட் கூகுள் வந்து அத டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. டியூ டூ வேரியஸ் ரீசன்ஸ். அத தனியா நம்ம வீடியோ பார்ப்போம். அத ஏன் டிஸ்கன்டினியூ பண்ணாங்கன்ட்டு. பட் அந்த டிவைஸோட ஆடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா, எக்செப்ஷனலா இருக்கும். ஈவன் தோ நீங்க வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர காட்டிலும் எக்செப்ஷனலாவே இருக்கும் அந்த ஆடியோ குவாலிட்டி. ஏன்னா, எந்த வித கம்ப்ரஷனும் எந்த வித கம்ப்ரஷனும் நடக்க போறதில்ல ஆடியோ சிக்னல்ஸ்க்கு. ஸோ நீங்க வந்து உங்களோட மியூசிக்க வந்து அன்கம்ப்ரஸ்ட் ஆடியோல நீங்க லிசன் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒரு நல்ல ஆடியோ சோர்ஸ் மட்டும் போதாது. பட் வயர்லெஸ்ஸா ஸ்ட்ரீம் பண்ணும்போது, இஃப் நீங்க வந்து அந்த காஸ்ட் பண்ற டிவைஸ் அதுல வழியா ஸ்ட்ரீம் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அன்கம்ப்ரஸ்ட் ஆடியோ கிடைக்கும். வேறஸ் நீங்க வந்து ரொம்ப ஆடியோஃபைல் இல்ல, நீங்க வந்து ஜஸ்ட் கேஷுவல் லிசனர்னா, உங்களுக்கு ப்ளூடூத்ல ஒரு ஸ்பீக்கர்ஸே வந்து ஷுட் பி எனஃப். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாரி அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு தி சேனல். தேங்க்ஸ் எவ்ரிஒன்.